கோழிகள் பண்டை தமிழனின் வாழ்வியலோடு இணைந்தே இருந்திருக்கின்றன. விழுப்புரம் மாவட்டத்தின் அசலாபுரம் என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ள கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சார்ந்த கோழி உருவம் பொறித்த நடுகள் இதற்கு சான்று பகர்கிறது. இதுபோல காஞ்சிபுரம் மாவட்டத்தின் இந்தளூரிலும் கோழி உருவம் பொறித்த கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கல்வெட்டுகளில் காணப்படும் கோழிகளின் உருவ அமைப்பு தமிழ்நாட்டின் பூர்வீக இனமாக அறியப்படும் சிறுவிடை கோழிகளை ஒத்ததாக காணப்படுகிறது. சிறுவிடை கோழி சேவல்கள் முருகப்பெருமானின் கொடியில் காட்சிப்படுத்தப்படும் சிவப்பு நிறமுடைய சேவல்களை ஒத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. புறத்தோற்ற பண்புகளில் முதலில் சிறுவிடை கோழிகளின் நிறத்தை பற்றி பார்ப்போம். சிறுவிடை கோழிகளில் அடர் மற்றும் வெளிர் நிற இறக்கை வகைகள் காணப்படுகின்றன. புறத்தோற்ற பண்புகளில் முதலில் அடர் நிற சிறுவிடை கோழிகளின் நிறத்தை பற்றி பார்க்கலாம். தூய சேவல் சிறுவிடை கோழிகளின் கழுத்து பகுதியில் பொன் மஞ்சள் நிற இறகுகளும், மார்பு, வால் மற்றும் சிறகின் முதன்மை இறகுகள் ஆகிய பகுதிகளில் கருமை நிற இறகுகளும், உடல் பகுதியில் சிவப்பு நிற இறகுகளும் காணப்படும். இனி பெட்டை கோழிகள். தூய சிறுவிடை பெட்டை கோழிகளின் கழுத்து பகுதி பொன் மஞ்சள் கரை கொண்ட பழுப்பு நிற இறகுகளாலும், மார்பு மற்றும் அடிவயிற்று பகுதி ஒளிர் பழுப்பு நிற இறகுகளாலும், முதுகு பகுதி கருமை கலந்த மந்தமான பழுப்பு நிற இறகுகளாலும், வால் கருமை நிற இறகுகளாலும் ஆனது. அடுத்தது கொண்டை. சிறுவிடை கோழிகளில் சிவப்பு நிறமுடைய ஒற்றை கொண்டை காணப்படும். கொண்டை பெரும்பாலும் நிமிர்ந்த நிலையிலும் சில கோழிகளில் மடிந்தும் காணப்படும். கோழிகளில் கண்ணின் கருவிழியை சுற்றியுள்ள பகுதியின் நிறத்தை கண்ணின் நிறம் என்கிறோம். சிறுவிடை கோழிகள் பெரும்பாலும் மஞ்சள் நிற கண்களை கொண்டவை. அரிதாக ஆரஞ்சு நிற கண்கள் காணப்படலாம். காது மடல். சிறுவிடை கோழிகளின் காது மடல் வெண்ணிறமானவை. இக்கோழியின் அலகுகள் மஞ்சள் அல்லது பழுப்பு தோய்ந்த மஞ்சள் நிறமாக காட்சியளிக்கும். சிறுவிடை கோழிகளின் தாடை சிவப்பு நிறத்தில் காணப்படும். சிறுவிடை கோழிகளின் காலின் நிறம் பொதுவாக மஞ்சள் ஆகும். இனி தோலின் நிறம். கோழிகளின் சிறகை உயர்த்தி இறக்கைகளற்ற உடல் பகுதியை பார்த்து தோலின் நிறத்தை அறியலாம். சிறுவிடை கோழிகளின் தோலின் நிறம் வெள்ளை ஆகும். வெளிர் நிற சிறுவிடை கோழிகள் இளம் பழுப்பு மற்றும் வெள்ளை இறக்கைகள் உடையவையாக காணப்படுகின்றன. இதுவரை சிறுவிடை கோழிகளின் புறத்தோற்ற பண்புகளை பார்த்த நாம் இனி அவற்றின் உருவ அளவீடுகளை பற்றி காணலாம். கோழிகளில் உருவ அளவீடை அளக்க தேவையான கருவிகள் அளவை நாடா, எடைத்தராசு, வெர்னியர் காலிப்பர், திருகுமானி மற்றும் கோணமானி என்பவையாகும். இந்த காணொளியில் குறிப்பிடப்படும் உருவ அளவீடுகள் சராசரி அளவுகளாகும். இந்த அளவுகளிலிருந்து 10% வரை அதிகம் அல்லது 10% வரை குறைவான அளவுகளையும் சிறுவிடை கோழிகளின் சரியான பண்புகள் என எடுத்துக்கொள்ளலாம். முதலில் கொண்டையின் நீளம். கொண்டையின் முன்புற விளிம்பிலிருந்து பின்புற விளிம்பு வரையுள்ள அளவு
கொண்டையின் நீளமாகும். சேவல் சிறுவிடை கோழிகளில் கொண்டை சுமார் 110 மில்லிமீட்டர் நீளமும் கொண்டதாகவும், பெட்டை கோழிகளில் இது சுமார் 35 மில்லிமீட்டர் நீளமும் இருக்கும். அடுத்தது தாடையின் நீளம். தாடையின் அடிமட்ட விளிம்பிலிருந்து அது தலையுடன் இணையும் பகுதி வரை அளந்து தாடையின் நீளத்தை கணக்கிடலாம். பெட்டை சிறுவிடை கோழிகளில் தாடை சுமார் 20 மில்லிமீட்டர் நீளமும், சேவல்களில் அதைவிட இருமடங்காக சுமார் 40 மில்லிமீட்டர் நீளமும் இருக்கும். இனி அலகின் நீளம். மேல் அலகின் முனையிலிருந்து மேல் மற்றும் கீழ் அலகுகள் இணையும் இடம் வரை அளந்து அலகின் நீளம் கணக்கிடப்படுகிறது. சிறுவிடை சேவல்களில் அலகு சராசரியாக 32 மில்லிமீட்டர் நீளம் கொண்டதாகவும், பெட்டை கோழிகளில் 30 மில்லிமீட்டர் நீளம் கொண்டதாகவும் இருக்கும். கால்களின் நீளம் என்பது கால் முட்டியிலிருந்து பாதம் வரையுள்ள நீளமாகும். இது சேவல் மற்றும் பெட்டை சிறுவிடை கோழிகளில் முறையே சுமார் 90 மற்றும் 74 மில்லிமீட்டராக இருக்கும். கால்களின் தடிமன் மற்றும் சுற்றளவு ஆகியவை கால்களின் இடைப்பகுதியில் அளவிடப்படுகிறது. கால்களின் தடிமனானது சேவல்களில் சராசரியாக 15 மில்லிமீட்டராகவும், பெட்டை கோழிகளில் சுமார் 7 மில்லிமீட்டராகவும் இருக்கும். கால்களின் சுற்றளவு சேவல் மற்றும் பெட்டை கோழிகளில் முறையே 42 மற்றும் 38 மில்லிமீட்டராக இருக்கும். சிறுவிடை கோழிகளில் சேவல் கோழிகளில் மட்டுமே கால்களில் குதிமுள் வளர்கிறது. இது முதிர்ந்த கோழிகளில் சராசரியாக 20 மில்லிமீட்டர் நீளம் இருக்கும். பெட்டை சிறுவிடை கோழிகளின் காலில் குதிமுள் வளர்வதில்லை. அடுத்தது நெஞ்செலும்பின் நீளம். மார்பக பகுதியில் அமைந்துள்ள நெஞ்செலும்பின் முன்முனை முதல் வயிற்று பகுதியில் அமைந்துள்ள அதன் பின்முனை வரை அளந்து நீளத்தை கணக்கிடலாம். சேவல்களில் இது சுமார் 100 மில்லிமீட்டராகவும், பெட்டை கோழிகளில் 85 மில்லிமீட்டராகவும் இருக்கும். மார்பக கோணம். கோழிகளின் நெஞ்செலும்பின் இரு முனைகளுக்கும் இடைப்பட்ட நடுப்பகுதியில் கோணமானி மூலம் மார்பக கோணம் அளவிடப்படுகிறது. இது ஆண் மற்றும் பெண் சிறுவிடை கோழிகளில் முறையே சுமார் 50 மற்றும் 42 டிகிரியாக இருக்கும். இனி மார்பக சுற்றளவை பற்றி பார்க்கலாம். கோழிகளின் கால் உடலுடன் இணையும் பகுதிக்கு முன்பகுதியில் மார்பகத்தை சுற்றி அளந்து மார்பக சுற்றளவை கணக்கிடலாம். இது சேவல் மற்றும் பெட்டை கோழிகளில் முறையே 300 மற்றும் 280 மில்லிமீட்டராக இருக்கும். அடுத்தது இறக்கை வீச்சு. இறக்கைகள் இரண்டையும் முழுமையாக விரித்து பிடிக்கும் போது ஒரு இறக்கையின் முனை முதல் மறு இறக்கையின் முனை வரையுள்ள இடையளவை இறக்கை வீச்சு என்கிறோம். இது சேவல் மற்றும் பெட்டை சிறுவிடை கோழிகளில் முறையே சராசரியாக 500 மற்றும் 400 மில்லிமீட்டராக இருக்கும். இனி கோழிகளின் மொத்த நீளம். கோழிகளின் அலகின் முனை முதல் வால் இறகுகள் வெளிப்படும் வால் காம்பின் முனை வரையுள்ள நீளமே கோழிகளின் மொத்த நீளம். இது சேவல் மற்றும் பெட்டை சிறுவிடை கோழிகளில் முறையே சுமார் 420 மற்றும் 380 மில்லிமீட்டராக இருக்கும்.
அடுத்தது கோழிகளின் பின்புற நீளம். இது கோழிகளின் முதுகு பகுதியில் கழுத்து உடலுடன் இணையும் இடம் முதல் வால் வெளிப்படும் இடம் வரையுள்ள பகுதியாகும். இது பெட்டை மற்றும் சேவல் கோழிகளில் சுமார் 200 மில்லிமீட்டர் இருக்கும். கோழிகளின் உயரத்தை அவை நிற்கும் போது தரையிலிருந்து கொண்டையின் மேல்மட்ட நுனி வரை அளந்து கணக்கிட்டு கொள்ள வேண்டும். இது சிறுவிடை சேவல் கோழிகளில் சுமார் 400 மில்லிமீட்டரும் பெட்டை கோழிகளில் 360 மில்லிமீட்டருமாக இருக்கும். கோழிகளின் பின்புற உயரம். கோழிகளின் பின்புற உயரம் என்பது அவை நிற்கும் போது தரையிலிருந்து அவற்றின் முதுகு பகுதி வரை உள்ள உயரமாகும். இது சேவல் மற்றும் பெட்டை கோழிகளில் முறையே சுமார் 280 மற்றும் 250 மில்லிமீட்டராக இருக்கும். உடல் எடையை பொறுத்தவரை முதிர்ந்த சிறுவிடை சேவல்கள் 1 கிலோ 400 கிராம் முதல் 1 கிலோ 600 கிராம் வரையும், பெட்டை கோழிகள் 1 கிலோ 100 கிராம் முதல் 1 கிலோ 300 கிராம் வரையும் இருக்கும். முட்டை உற்பத்தியை பொறுத்தவரை சிறுவிடை கோழிகள் ஆண்டுக்கு சுமார் 70 முதல் 90 முட்டைகள் வரை இடும் திறனுடையது. இவை ஒரு ஈட்டில் சுமார் 10 முதல் 14 முட்டைகளை இடுகிறது. முட்டைகளை இட்ட பின்னர் நல்ல தாய்மை பண்புடன் அடைகாக்கும் தன்மை உள்ளது சிறுவிடை கோழி. அடைகாத்து குஞ்சுகளை பொரித்த பின்னர் சுமார் 6 முதல் 8 வாரம் வரை இளங்குஞ்சுகளை பராமரிக்கும் பண்புள்ளது சிறுவிடை கோழி. ரெட் ஜங்கிள் ஃபவுல் எனப்படும் சிவப்பு காட்டு கோழிகள் தான் உலகில் உள்ள அனைத்து கோழி இனங்களுக்கும் மூதாதையர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சிவப்பு காட்டு கோழிகள் இந்தியாவின் காட்டுப்பகுதிகளில் காணப்படுகின்றன. சிறுவிடை கோழிகளின் புறத்தோற்ற பண்புகள் சிவப்பு காட்டு கோழிகளின் புறத்தோற்ற பண்புகளை ஒத்திருக்கின்றன. தமிழ்நாட்டின் பூர்வீக இனமான சிறுவிடை கோழிகள் ஒரு இந்திய இனமாக அங்கீகரிக்கப்பட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.